ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் அலெக்ஸ். இன்றைக்கி நம்ம வந்து ஒரு சிஎம்டி அப்ரூவ்டு ஒரு லேண்ட் ஒன்று பார்க்குறோம். இந்த லேண்ட் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அன்னனூர் ஸ்டேஷன், அன்னனூர் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து அப்ராக்சிமேட்லி ஒரு 500 மீட்டரில் வருது. இந்த ப்ராப்பர்ட்டி சுற்றி வீடுகள் எல்லாமே நெருக்கமாகவே வீடுகள் எல்லாமே இருக்குது. பியூர் ரெசிடென்ஷியல் ஏரியா தான். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு அப்ரூவ்டு லேண்டு. இது வந்து அளவு வந்து ஒரு 16க்கு 50 800 ஸ்கொயர் ஃபீட்டில் இருக்குது. இதிலேருந்து ஆரம்பித்து இதில் முடியுது. ஸோ லென்த் வந்து பின்னாடி ஒரு காம்பவுண்ட் வால் சின்ன பழையதாக இருக்கும். அந்த இதில் இருக்குது. இது உள்ளே ஒரு மரம் இருக்குது. அந்த மரம் கூட வேண்டாம்னா நம்ம கட் பண்ணி விட்டுலாம். அந்த பழைய காம்பவுண்ட் வால் உங்களுக்கு காமிக்கிறோம் பாருங்கள். அந்த இதில் அதோட முடியுது. ஸோ லென்த் வந்து 50, ஃப்ரண்டேஜ் வந்து 16 வருது. நல்ல ப்ராப்பர்ட்டி வெஸ்ட் ஃபேஸிங்கில் அமைஞ்சிருக்குது. ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து நியர்பையில் வருது. உங்களுக்கு வந்து 100 மீட்டரில் எல்லா ஷாப்ஸும் நியர்பையில் இருக்குது. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கினா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு தைரியமாக வாங்கி போடலாம். ஏன்னா இது சிஎம்டிஏ ப்ராப்பர்ட்டி தான், அப்ரூவ்டு. தைரியமாக வாங்கலாம். வீடு உடனே கட்டி வரனால வீடு கட்டி வரலாம். இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 26 lakhs சொல்லி நெகோஷியபிள் பண்ணுறாங்க. யாருக்காவது தேவைப்பட்டுச்சுன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் எல்லாமே கொடுத்துருப்பேன். நான் மறுபடியும் இது உள்ளே காமிக்கிறேன் பாருங்கள், உள்ளே எப்படி இருக்குன்ட்டு. அந்த பழைய காம்பவுண்ட் வால் ஒன்று ஒயிட் வாஷ் பண்ணாமல் இருக்குது பார்த்தீங்களா, அதோட முடியுது. அதுலேருந்து அந்த லென்த் வந்து 16. ஃப்ரெண்ட் லென்த் வர்றது வந்து 50 வருது. 16க்கு 50 அந்த மாதிரி இருக்குது. 800 ஸ்கொயர் ஃபீட்டு சிஎம்டிஏ ப்ராப்பர்ட்டி. நல்ல ரேட்டு. நியர்பை ஸ்டேஷன், அன்னனூர் ஸ்டேஷன்லேருந்து வருது. வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. நம்ம வீடு கட்டலாம், அடுத்து வந்து கட்டி வாடகை கொடுத்துக்கலாம், என்ன மாதிரினாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல ப்ராப்பர்ட்டி, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சூப்பரான ப்ராப்பர்ட்டி. யாருக்காவது தேவைப்பட்டுச்சுன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் உங்களுக்கு வீடு இடம் ஏதாவது விற்கணும் அப்படிங்கிறதுனால என்னோட நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம 800 ஸ்கொயர் ஃபீட் லேண்டோட ரேட்டு 26 lakhs ஒன்லி. யாருக்காவது தேவைப்பட்டுச்சுன்னு கான்டாக்ட் பண்ணுங்கள். இதுவரைக்கும் என்னோட சேனல் பார்த்து எல்லாத்துக்கும் தேங்க்யூ.